ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மஞ்சள் குடிநீர் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் குடிநீர் வந்து சளி, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சித்த மருத்துவத்துலலாம் ரொம்ப இதை தான் பரிந்துரை செய்கிறாங்க. அந்த இதை வந்து நம்ம எப்படி வீட்டிலேயே செஞ்சு நிலவேம்பு கஷாயமும் செய்யலாம், குடிக்கலாம். ஆனால் வந்து இது நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம வாரத்துக்கு 3 நாள் குடிக்கும்போது நல்ல பெனிஃபிட் தருது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் குடிநீர் போடுறதுக்கு நான் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 பட்டை, எலுமிச்சம்பழம் வந்து தோலோட எடுத்துக்கணும். அந்த விதையெல்லாம் மட்டும் எடுத்துட்டு அரை எலுமிச்சம்பழம், 5 பூண்டு பல், இந்த சைஸ்க்கு இஞ்சி, கொஞ்சம் ஒரு 10 துளசி இலை, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியும் மிளகையும் இந்த மாதிரி கல்லில் நுணுக்கிக்கலாம். இந்த மிளகையும் இதில் போட்டுக்கலாம். மிளகை போட்டு ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு மிளகு, இந்த பட்டை நுணுக்கிக்கலாம். நுணுக்கி இந்த தண்ணியில் இந்த மிளகையும் பட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இஞ்சையும் அந்த இடிகளில் நசுக்கிக்கலாம். இஞ்சையும் வச்சுக்கலாம். இந்த இஞ்சையும் இந்த மாதிரி நசுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதிலேயே வந்து இந்த 5 பல் பூண்டு, இந்த 1 ஸ்பூன் ஜீரகம், இந்த துளசி இலை, அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு, அடுத்து இந்த எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம் தோலோடையே போடணும். அதை வந்து இந்த விதையை எடுத்துட்டு 4ஆக கட் பண்ணி கூட போட்டு கொதிக்க வைக்கலாம். எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி அரை எலுமிச்சம்பழத்தை விதையெல்லாம் எடுத்துட்டு தோலோடையே 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து 3 டம்ளராக சுண்டுற அளவுக்கு அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதியுது, அடுப்பில் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இப்போ 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம், அது 3 டம்ளராக நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணியை வந்து நம்ம சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். பெரியவங்க வந்து ஒரு அரை டம்ளர், சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் கொடுக்கலாம். இதை வந்து காலையில் சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரி வைரஸ் பரவிக்கிட்டு இருக்க நேரங்களில் நம்ம வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கலாம். கண்டினியூவாக எடுக்கணுன்ட்டு இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரி கரகர அப்படின்னு இருந்துச்சு, சளி பிடிக்கிற மாதிரி இருந்தது, இல்லை வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னாவே உடனே இதை வந்து நல்லா வெதுவெதுப்பான சூடில் அப்படியே உமிழ் நீருக்கு சுரக்க வச்சு குடிக்கலாம். ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொதிக்கட்டும், நல்லா 3 டம்ளராக கொதிக்கட்டும். பாருங்க, பாதியாக அப்படியே சுண்டிருச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப கொதிக்கும், அதனால் ஆற விட்டுட்டு கொஞ்சம் வெதுப்பாக இருக்கையிலேயே அரை டம்ளர் குடிக்கலாம். குடிக்கும்போது நம்ம அந்த தொண்டை கரகரப்பு, சளி மாதிரி இருக்கிற சிம்டம் எல்லாம் சரியாயிரும். வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கணும். அதே மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பலன் தரும். இதை நீங்கள் மட்டும் இது பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.